ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கோட் அப்புறம் ஷீப்பு இது வளர்க்குறதுக்கு நம்ம வந்து ஷெட்டெலாம் வந்து எப்படி வந்து போடணும், அதுக்கடுத்து வந்து இந்த பறன் மேல் ஆடு வளர்ப்பு, அதுக்கடுத்து அதுக்கு எப்படி லோன்லாம் வாங்கணும் அப்படின்றத வந்து நான் ஒரு விளாக் மாரி எடுத்து ஷூட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த வீடியோ தான் இப்போ நான் இங்கே பார்க்க போகிறீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹே ஹலோ மை டியர் ஃபார்மர்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கோட் கல்டிவேஷன். ஸோ இதை பற்றின இதுக்கு எப்படி லோன் வாங்கணும், அந்த லோனில் என்னென்ன ஸ்கீம் இருக்குது, அப்புறம் நபார்டில் என்னென்ன ஸ்கீம் இருக்குது அப்படின்ற ஒரு வீடியோ வந்து நான் ஆல்ரெடி சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவோட லிங்க் வந்து கீழே கமெண்ட்டில் வந்து பின் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் இதை பற்றி அப்படியே பேசிக்காக சொல்லிடுறேன். ஸோ அந்த வீடியோவில் மேக்ஸிமம் எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருப்பேன். இதில் வந்து அப்படியே லைவாக காமிக்கிறது தான் வந்து இப்போ இந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன். இப்போ வந்து நீங்கள் முதல்ல வந்து ஏதாச்சும் ஃபார்ம் அப்படின்னாலே நீங்கள் முதல்ல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இம்பார்ட்டண்ட்டு. ஸோ எல்லா ஃபார்முக்குமே நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன், இப்போ கோட்டு கேட்டில் எதுவாக இருந்தாலும் லைஃப் ஸ்டாக்னு போட்டிங்கனாலே அந்த டேரெக்ஷன் இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து சன் இங்கே இருக்குது, சன் இருக்கா, ஈஸ்ட்டு டு வெஸ்ட்டு, அந்த டேரெக்ஷன் தான் முதல்ல வந்து நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது. இப்போ வந்து அவங்க எப்படி கன்சிடர் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் பாருங்கள். ஈஸ்ட்டு டு வெஸ்ட்டு டேரெக்ஷன் இதான் வந்து நம்ம முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது. அந்த ஈஸ்ட்டு டு வெஸ்ட்டு டைரெக்ஷனில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கன்சிடர் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த சைஸு, வித் அண்ட் பிரெத் ஆஃப் தி ஃபார்ம் இல்லை லென்த்து, அது வந்து உங்களோட பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து எந்த அளவுக்கு அந்த கோட் ஃபார்ம் எந்த அளவுக்கு வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற இது நடுவில் மாடெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் ஃபார்ம் பண்ணிக்கணும். அந்த லென்த்து அது எல்லாத்தையும் வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய ஃபார்ம் வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வச்சு நீங்கள் வந்து இதோட லென்த் எவ்வளோ இருக்குன்னா ஒரு 25 மீட்டர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 25x10 இருக்குன்னு நினைக்கிறேன், கன்ஃபார்மாக தெரில. 25x10 இருக்கும். ஸோ அதுக்கேற்ற லென்த்தில் வந்து வச்சுக்கிட்டாங்க. இதில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க கோட்டு. அப்புறம் வந்து இந்த கவ் வந்து இது வந்து HF கிராஸு, அது என்னன்னு தெரில, இது வந்து பஃபலோ மிக்ஸ் பண்ணியிருக்கு. அதுக்கடுத்து இப்போ கோட் இது என்ன ப்ரீடுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த இதுக்குள்ளே இருக்குல்ல, இது வந்து வெள்ளாடு எல்லாமே. இப்போ இந்த ஃபார்மில் இருக்க எல்லா கோட்டுமே வந்து வெள்ளாடு. தமிழில், இங்கிலீஷில் வந்து தெரியல. இது வந்து வருஷத்துக்கு வந்து 2 டைம்ஸ் போடுன்னு நினைக்கிறேன் குட்டி, அதுவும் கன்ஃபார்மாக தெரியும். ஸோ இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து வெள்ளாடு. இது வந்து வருஷத்துக்கு வந்து 2 டைம் வந்து குட்டி போடுமா. அது குட்டி அம்மா மேலே உட்காந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து வருஷத்துக்கு வந்து 2 டைம்ஸ் வந்து குட்டி போடுன்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து இப்போதைக்கு இந்த இடத்துல வந்து அவங்க எந்த கான்சன்ட்ரேட் ஃபீடும் கொடுக்கல, ஜென்ரல் க்ரீன் தான் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கடுத்து வந்து ப்ராப்பராக டீவார்மிங் பண்ணிடல. நீங்கள் வந்து ஃபார்மாக வச்சு இதில் நிறைய மெத்தட்லாம் இருக்குது. இந்த கோட் கல்டிவேஷன் போனால் அதில் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து ஜென்ரலாக இப்போ ரொம்ப வில்லேஜ் சைட்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே ஓப்பனாக விட்டு, எப்படின்னா வீட்டில் நைட்டு மட்டும் வச்சுருப்பாங்க. மிச்ச நேரத்தில் வந்து அது என்ன ஆகும்னா அப்படியே வந்து இப்போ அந்த ஆடு போஸ்ட் கொடுத்துட்ருக்கு எனக்கு. வெள்ளாடு ஏதாவது கொடுப்பாங்களான்னு பார்க்குது போல். அப்புறமா வந்து நான் சொல்லியிருந்தேன், இப்போ ஸ்டார்டிங்கில் சொல்லிகிட்டு இருந்தால அதை வச்சு இப்போ இந்த கோட் கல்டிவேஷன் பார்த்திங்கன்னா வந்து 2 டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து என்னென்னா, நம்ம நார்மலாக வந்து வில்லேஜ் சைட்லாம் பகல்லாம் வந்து அது மேய விட்டுருவாங்க. அது போய் ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் இருக்கும் அங்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு அதுக்கடுத்து நைட்டில் வந்து வீட்டுக்கு வந்துடும். ரெண்டாவதாக இப்போ பார்க்குறது தான் இந்த இன்டென்சிவ் கல்டிவேஷன். இது வந்து ஃபுல்லாகவே எப்படின்னா, ஃபுல்லாகவே ஒரு இது மாதிரி ஒரு கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட்டில் தான் வச்சுருப்பாங்க. இது கூட இல்லைன்னு நினைக்கிறேன். இது கூட அவங்க வந்து பகலில் வந்து வெளியில் வந்து விட்டுருவாங்க போல். வெளியில் விட்டுட்டு அதுக்கடுத்து வந்து இப்போ நைட்டு டு காலையில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வந்து என்ன பார்க்கணுன்னா, இதுமாரி கோட் கல்டிவேஷன் போனோம்னாலே முதல்ல பார்க்க வேண்டியது இதுக்கு வந்து வேக்சினேஷன் வந்து ப்ராப்பராக வந்து நம்ம வந்து கொடுத்துடணும். வேக்சினேஷன் இம்பார்ட்டன்ட். அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு வெட்டினரி டாக்டர் கூட வந்து டைப் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து டீவார்மிங் ப்ராப்பராக பண்ணணும். ஃபீடு வந்து உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் கொடுக்கலாம். இல்லைனா கான்சன்ட்ரேட் கொடுக்குற அளவுக்கு பட்ஜெட் இல்லைனா நார்மலாக க்ரீன்ஸே வந்து கொடுத்துக்கலாம் ஈஸியாக. அதுவே அது உங்களுக்கு போதும். மேக்ஸிமம் கோட் கல்டிவேஷனோட மிகப்பெரிய அட்வான்டேஜை நான் ஸ்டார்டிங் வீடியோஸ்லாம் சொல்லியிருப்பேன். நான் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ரொம்ப சீப்பான அமௌண்ட்லேயே வந்து நம்ம கோட் கல்டிவேஷன் வந்து நம்ம பண்ணலாம். ஸோ இதுதான் கோட் கல்டிவேஷனோட ஒரு மிகப்பெரிய இது, அதாச்சும் ஒரு அட்வான்டேஜ்.
ஸோ இப்போ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாரி இது வந்து வருஷத்துக்கு வந்து 2 டைம்ஸ் குட்டி போடும். இதோ இப்போ பாருங்கள், குட்டி அவங்க அம்மா கூட மேலே ஏறி வந்து விளையாடிட்டு இருக்கு. ஸோ இதோட நம்ம எப்படி மார்க்கெட்டிங் பண்ணலாமல், இது ஃபுல்லாக வந்து மீட் பர்பஸ்க்கு தான். இந்த வெள்ளாடுன்னு நம்ம வந்துட்டாலே அது மீட்டுக்கு தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஃபீமேல் வந்துடுச்சுன்னா அது மேக்ஸிமம் அது அவ்வளோ நல்லது இல்லைன்னு தான். மேக்ஸிமம் போடுற குட்டி வந்து கடாவாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு. ஏன்னா மீட்டுன்னு போகும்போது மேக்ஸிமம் அதோட மீட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஃபீமேலை விட. ஸோ நெக்ஸ்ட்டு மில்க்கு இதோ வருது, வந்து அது கேமரா வந்து மோப்பம் பிடிக்குது. அப்புறம் வந்து என்னென்னா, இது வந்து மீட் பர்பஸ்க்கு தான். மீட் பர்பஸ்க்கு தான் வந்து ஃபுல்லாகவே வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ மில்க்குன்னு பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான், ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் மில்க். நம்ம கோட்டுன்னு பார்த்தாலே மில்க்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் அதுலேருந்து கிடைக்குது. ஸோ மில்க்குக்காக மில்க் அனிமலாக வந்து யூஸ் பண்ண முடியாது, கண்டிப்பாக மீட்டுக்கு தான் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் இதோட லோன் ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து நல்லா ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ லேண்ட் இல்லாதவங்களுக்குலாம் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டே வந்து ஃப்ரீயாக ஆடு கொடுத்துட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதையும் போய் வாங்கிக்கலாம், அதாச்சும் லேண்ட் இல்லாதவங்க வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இப்போ கோட்டு வந்து நம்ம முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா ஷீப்பு. அந்த ஷீப்புக்கு முன்னாடி இதை பற்றி நான் ஆல்ரெடி நிறைய சொல்லிடுவேன். பரன்மேல் ஆடு வளர்ப்பு, இதுதான் வந்து ஆட்டு பரன். இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கீழேருந்து எத்தனை அடி, ஒரு 5 அடின்னு இருக்குமா, அதாச்சும் என் ஹைட்டுக்கு இருக்குது. அதாவது கேமரா இப்போ நான் பிடிக்கிறேன், என் ஹைட்டு 5 அடி ஹைட்டு கீழே கிரவுண்ட்லேருந்து வந்து மேலே வந்து வளர்க்குறாங்க. இதோட யூஸ் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்படி வளர்க்கறதுனால முதல் யூஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து டிசீஸ் வராது. ஏன்னா கீழேருந்து இது எவ்வளோ ஹைட் இருக்குது, இப்போ அது போடுற அந்த வேஸ்ட்டில் வந்து கீழே வந்து பாதி வந்து கீழே தான் இருக்குது மேலே. ஸோ அதனால் வந்து டிசீஸ் ஸ்ப்ரெட் வந்து சுத்தமாக இருக்காது. ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுறேன். மூணாவது வந்து இப்போ ரெயின்ஃபால் அதிகமாக இருக்க ஏரியான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெயின்ஃபால் அதாச்சும் மழை அதிகமாக பெய்கிற இடத்துல வந்து ஃப்ளட்டிங் வந்து அதிகமாக இருக்கும்ல. ஸோ அதை வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கும் வந்து இது மாதிரி ஒரு 5 அடி ஹைட்டில் வந்து வளர்ப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து முன்னாடி இப்போ கோட்டில் பார்த்தோம்ல, அதே தான் கிட்டத்தட்ட. ஸோ நம்ம டேரெக்ஷன் வந்து இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இது ஈஸ்ட் டேரெக்ஷன், ஈஸ்ட் டு வெஸ்ட்டு. மேக்ஸிமம் ஃபார்முன்னு போனீங்கனாலே நீங்கள் இன்டெகிரேட்டட் ஃபார்ம் எந்த ஃபார்ம் போனாலும் நீங்கள் வந்து ஈஸ்ட் டு வெஸ்ட் டேரெக்ஷனில் தான் வந்து அதுங்களோட அந்த ஷெட்டை வந்து கோட் ஷெட்டை வந்து நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணணும். இப்போ நம்ம வந்து ஷீப்பில் வந்து நீங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாலும் நீங்கள் வந்து முதல்ல அந்த டேரெக்ஷனை வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதில் வந்து இப்போ ஃபுல்லாகவே கிரவுண்டில் தான் வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதில் வந்து அந்த பரன்னு சொன்னால, ஸோ பார்த்துக்கோங்க, இதுதான் பரன். இப்படி தான் வந்து இது வந்து ப்ரொஃபஷ்னலாக வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இப்போ பில்லர்ஸ்லாம் வச்சு இங்கே பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. இப்போ அது இல்லாமல் நீங்கள் ஜென்ரலாக வெறும்னே வந்தும் பண்ணலாம். இது நிறைய மெத்தட்லாம் இருக்குது, அதை பற்றி வேணால் நான் டீலாம் போட ட்ரை பண்ணுறேன். இப்போ இதில் இருக்க இது எல்லாமே ஷீப்பு தான். ஸோ அதை வந்து இப்போ மேலே போய் பார்ப்போம். ஸோ நீங்கள் அந்த முதல்ல பார்க்க வேண்டியது என்னது, இந்த டேரெக்ஷன். நெக்ஸ்ட்டு வந்து அதோட வித்து இதுக்கு கம்மியாக தான் இருக்குது, அது கூட கம்பேர் பண்ணும். என்ன ஒரு 10 மீட்டர்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் லென்த்து. வித்தும் கிட்டத்தட்ட சேம் தான். அப்புறம் ஒன்று இம்பார்ட்டண்ட்டாக நான் சொல்ல மறந்துட்டேன், ரொம்ப ரொம்ப அதுதான் இம்பார்ட்டன்ட். கோட் ஃபார்ம் பண்ணிங்கன்னா அதில் நான் மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம கோட் ஃபார்ம் பண்ணால் இந்த வி ஷேப், அதை வச்சு இந்த டாப் பார்த்திங்கன்னா டாப்பு அது வந்து அந்த ஷேப்பில் வந்து வச்சுக்கிறது வந்து நல்லது. ஏன்னா அப்படி இருக்கும் போதும் வாட்டர் வந்து கீழே வந்து போயிடும். ஜென்ரலாக இப்படி ஃப்ளாட்டான சர்ஃபேஸ் ஆகாமல் ஃபார்முன்னு போனாலுமே நம்ம வந்து அந்த ஸோ நீங்கள் வந்து இதுமாரி ரூஃபை வந்து இது மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து நம்ம வந்து ரூஃபை வந்து பில்டு பண்ணுறது வந்து நல்லது. ஏன்னா இப்போ மழை பெய்யுதுன்னா அது வந்து உருண்டு ஓடிடும். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக கவர்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. மேக்ஸிமம் வந்து இதுமாரி ஃபார்ம் வச்சனாலே இது மாதிரி ஒரு கன்ஜஸ்டடாக இருக்குல்ல, எல்லாமே வந்து கூட்டமாக இருக்கிறதுனால வந்து டிசீஸ் ஸ்ப்ரெட் வந்து ரொம்ப வந்து சீக்கிரமாக ஸ்ப்ரெட் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம எந்த அளவுக்கு அந்த காத்தோட்டமாக வச்சுருக்கோமோ அந்தளவுக்கு வந்து டிசீஸ் ஸ்ப்ரெட் வந்து நம்மளுக்கு வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ இதில் இருக்க அரேஞ்ச்மெண்ட் எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டேன். இப்போ அவங்க அப்படியே மேலே போகலாம். கிட்டத்தட்ட உள்ளே போக முடியல என்னால். நெக்ஸ்ட் வந்து என்னென்னா, இது வந்து இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஷீப்பு. இது எல்லாமே வந்து ஷீப்பு. இது வந்து இயர்லி 1 டைம் தான் வந்து குட்டி போடுமா. அப்படி இருக்கும்போதும் நம்மளுக்கு குட்டி வந்து அதில் இது பார்த்தோம்னா என்னது கோட்டு, அது மாதிரி இதில் வந்து குட்டி கிடையாது. ஆனால் என்னென்னா அதோட இது வந்து ப்ரைஸ் அதிகமாகிடும். இப்போ வந்து அதோட அந்த ப்ரைஸில் எப்படி இருக்குன்னா, அந்த மட்டனோட ப்ரைஸை பொறுத்து தான் அது இறங்கும். நார்மலாக இப்போ 1 kg வந்து எவ்வளோ, ஒரு 700ன்னு வச்சுப்போமே. 1 kg வந்து 700 கிட்ட போகுது இப்போதைக்கு ப்ரைஸு. அது வந்து இப்போ ஒரு நல்லா வளர்ந்த ஒரு கடை ஆடு எத்தனை கேஜி இருக்கும், நான் ஒரு 30ன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 30 இல்லை 25 அதை அப்படியே மல்டிப்ளை பண்ணி அதுக்கேற்ற அமௌண்ட் தான். இது வந்து டபுளாக வந்து கிடைக்கும். எப்படி சொல்கிறதுனா, இதோட ப்ரைஸ் வந்து இது எப்படி ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா அந்த உள் குவாலிட்டியை பொறுத்து தான் எல்லாமே இதோட ப்ரைஸ். இந்த ப்ரீடு நேம் வந்து சரியாக தெரியல, இல்லை கட் பண்ணு.
இதோட ப்ரைஸ் வந்து எப்படின்னா ஃபுல்லாகவே அதோட அந்த உள்ளே பொறுத்து தான். இதில் அவ்வளோ இந்த ப்ரீடுக்கு வந்து அவ்வளோ உள் இல்லை. இப்போ இவங்க வச்சுருக்கிறதுல வந்து அவ்வளோ உள் ப்ரொடியூஸ் பண்ணலன்னு தான் நினைக்கிறேன். அந்த உள்ளே வந்து மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி அந்த ஷீப் ஃபார்மிங்கிற வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து கொஞ்சம் எக்ஸாஸ்டிக் ப்ரீட்ஸ் இருக்கும். எக்ஸாஸ்டிக் ப்ரீட்ஸ்னு போனால் அதில் உள் அதிகமாக இருக்கும். ஆனால் அது பிரச்சனை என்னன்னா நம்ம கிளைமேட்டுக்கு வந்து கண்டிப்பாக செட் ஆகாது. ஸோ நம்ம வந்து நம்மளுக்கு ஏற்ற மாரி தான் வந்து வளர்த்துக்கிற மாதிரி இருக்கும். இதோட உள் குவாலிட்டியை பொறுத்து வந்து ப்ரைஸ் வந்து மாறும். ஆனால் நார்மலாக இது வந்து இப்போ இந்த ஷீப்லாம் வந்து 10,000 போகுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு அதில் சொன்ன மாரி நீங்கள் வந்து வேக்சினேஷன் இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும், டிவார்மிங் இம்பார்ட்டன்ட். ஷீப்பு அதோட கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஆனால் கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். கோட்டில் போனால் ரொம்ப ஒரு லைஃப் ஸ்டாக்னு போனால் கோட்டு தான் வந்து ரொம்ப சீப்பான அமௌண்ட்டில் வந்து நம்ம வந்து வளர்க்குறது. அதுக்கடுத்து ஷீப்பை வந்து கன்சிடர் பண்ணலாம். ஆனால் அப்போயே நான் முன்னாடி எல்லாமே சொல்லியிருப்பேன், ஷீப் வளர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி கோட்டை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறது வந்து நல்லது. ஏன்னா கோட்டை வந்து ஃபஸ்ட்டு வளர்த்து பார்த்துட்டு அதில் கொஞ்சம் நீங்கள் லேர்ன் பண்ணிப்பீங்க. லேர்ன் பண்ணிட்டு பிறகு என்னென்னா அப்புறம் இந்த எப்படி சொல்கிறது, இப்போ கோட் வளர்த்தோன்னா அதுக்கு வந்து புண்ணுலாம் வரும், அதெல்லாம் வந்து பார்த்துக்கணும் கரெக்டாக. ஸோ அதுக்கு தான் வெட்டினரி டாக்டருக்குள்ள வந்து ஒரு டைப் வச்சுக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லதாக இருக்கும். அதுக்கப்புறம் டிசீஸ்லாம் வரும், நிறைய நோயெலாம் வரும். ஸோ அந்த நோயெலாம் வந்து எப்படி அதுக்கான ப்ராப்பரான ஒரு வேக்சினேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேக்சினேஷன் போனால் வருஷத்துக்கு நிறைய ஆடு வந்து செத்து போயிட்டே இருக்கும். அதுக்கடுத்து நிறைய லாஸஸ் வந்து வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து முன்னாடியே ஃபஸ்ட்டு நார்மலாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் அது வரத்துக்கு முன்னாடி வேக்சின் பண்ணி வச்சுக்கணும். அதுதான் வந்து சேஃப்டி. திடீர்னு வந்துடுச்சுன்னா மொத்தமாக ஃபார்ம் ஃபுல்லாக எல்லா அனிமலுக்கும் பரவிடுச்சுன்னா வந்து ரொம்ப அது கஷ்டம். ஒரு மிகப்பெரிய லாஸ் வந்து உங்கள் தலையில் வந்து விழுந்துடும். ஸோ நீங்கள் அதெல்லாம் பார்த்துக்கணும். ஸோ அதுக்கு தான் லோன்ஸ் வந்து நான் வந்து லோன்ஸ் அண்ட் இன்சூரும் பண்ணி வச்சுக்கணும். அது வந்து ரொம்ப நல்லது. ஸோ அதையும் நான் சொல்ல மறந்துட்டேன். இன்சூரன்ஸ் வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து கோட் ஃபார்மிங் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா எல்லா அனிமல்ஸுக்கும் வந்து இன்சூர் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் ஏதாச்சும் டெத் ஆகிடுச்சு, இல்லை நீங்கள் ஏதோ கண்டுக்காமல் விட்டுட்டிங்கன்னா அனிமல்ஸ் எத்தனாலும் ஓரளவுக்கு இன்சூரில் வந்து உங்கள் லாஸை வந்து அது கொஞ்சம் இது பண்ணி தரும், கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அப்புறம் லோன்ஸ் எல்லாமே நம்ம வந்து நபார்ட்லேயே வந்து வாங்கிக்கலாம். நபார்டு வந்து எல்லாத்துக்குமே வந்து லோன் ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. பிக்கரி, அதுக்கடுத்து வந்து போட்டு, டெய்ரி, எல்லா மேக்ஸிமம் ஃபார்மிங் ரிலேட்டட் ஆக்டிவிட்டிஸ் எல்லாருமே வந்து நபார்டு வந்து நல்லா சப்போர்ட் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த லோன்ஸ் எல்லாம் வந்து ஃபஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கணும். அது நீங்கள் பண்ணுறது ஒன்று தான். நம்ம சேனலை வந்து ஒரு வாட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் வந்து நான் எல்லா சம்மந்தப்பட்ட வீடியோஸும் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் ஃபர்தராக வந்து மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து கோட்டுனால் ஈஸியாக மார்க்கெட்டிங் பண்ணிடலாம். ஒன்லி மீட் இல்லை. ஸோ அதனால் ஈஸியாக வந்து நீங்கள் கோட்டை வந்து மார்க்கெட் பண்ணிடலாம். அதை வந்து டைரெக்டாக வந்து நீங்கள் மார்க்கெட் பண்ணிடலாம். ஆனால் ஷீப்புன்னு வரும்போது மார்க்கெட்டிங் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து அதோட பை ப்ராடக்ட் வந்து நம்மளுக்கு வந்து உள்ளாக இருக்குல்ல. ஸோ நீங்கள் வந்து மார்க்கெட் பண்ணுறதுக்கான ஒரு பர்ஃபெக்ட் சோர்ஸை வந்து கண்டுபிடிச்சி வச்சுக்கிறது வந்து நல்லது. ஸோ அது மாதிரி நீங்கள் அதெல்லாம் பார்த்து தான் ஷீப். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு கோட் ஃபார்மிங் வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணணும்னு சொல்கிறேன். கோட்டை வந்து வளர்த்துட்டு அதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பர்சன்ஸ் தெரியலாம். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் நாலேஜும் டெவலப் ஆகிடும். அதுக்கடுத்து கோட் போனீங்கன்னா வந்து உள்ளே வந்து நீங்கள் வந்து மார்க்கெட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இதில் இருக்க பிரச்சனையாக தான் அந்த உள்ளே வந்து எப்படி மார்க்கெட் பண்ணணும். மார்க்கெட்டிங் ஃபெசிலிட்டி ரொம்ப கம்மி. அதுவும் அதனால தான் கொஞ்சம் பட்ஜெட்லாம் அதிகமாக இருக்கவங்க வந்து இது ப்ரிஃபர் பண்ணலாம். கொஞ்சம் லார்ஜ் ஸ்கேலில் வளர்த்திங்கன்னா இப்போ வந்து எப்படினாலும் வாங்குறவங்க உள்ளே வந்து வாங்குறவங்க கொஞ்சம் நிறைய தான் கேட்பாங்க. நம்ம சின்னதாக இது இப்போ இந்த அமௌண்ட்லலாம் வந்து வளர்க்க முடியாது. இவங்க வந்து சும்மா வச்சுருக்காங்க இவ்வளோண்டு. ஆனால் நம்ம வந்து இந்த அமௌண்ட்டில் வந்து ஷீப்பை வந்து வளர்க்கணும். இன்னும் கொஞ்சம் லார்ஜ் ஸ்கேலாக வளர்த்துக்கிறது வந்து நல்லது. அது எனக்கு அப்படி தோணுது. நீங்கள் வேணால் ப்ரிஃபர் பண்ணி பாருங்கள்.